கடந்த 23 ஆண்டுகளாக நீர்நிலைகள் புனரமைத்தல், மழைநீர் சேகரித்தல், மரம் நடுதல், திட மற்றும் திரவ கழிவு மேலாண்மை, சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு மற்றும் சமூக மேம்பாட்டு பணிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வரும் சிறுதுளி அமைப்பு இன்ஃபோசிஸ் லிமிடெட் நிறுவனத்தின் நிதி உதவியுடன் சென்னை சோழிங்கநல்லூர் ஏரி மறுசீரமைப்பு திட்டத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. சென்னை மாநகராட்சி, நீர்வளத்துறை மற்றும் பிற அரசு துறைகளின் ஒத்துழைப்புடன் செயல்படுத்தப்பட்ட இந்த திட்டத்தின் தொடக்க விழா நடைபெற்றது. சென்னையின் முக்கிய நகர்ப்புற நீர்நிலைகளில் ஒன்றான சோழிங்கநல்லூர் ஏரி பல ஆண்டுகளாக மண் தேக்கம், நீர் சேமிப்பு திறன் குறைத்தல், நீர்த்தர பாதிப்பு மற்றும் சுத்திகரிக்கப்படாத கழிவுநீர் கலப்பு போன்ற சவால்களை எதிர்கொண்டது. இதன் காரணமாக ஏரியின் நீர் சேமிப்பு திறன் சுமார் 150 மில்லியன் லிட்டராக மட்டுமே இருந்தது. இந்த நிலையை மாற்றும் நோக்கில் மேற்கொள்ளப்பட்ட மறுசீரமைப்பு பணிகளின் மூலம் ஏரியில் தேங்கியிருந்த மண் அகற்றப்பட்டு நீர் சேமிப்பு திறன் சுமார் 150 மில்லியன் லிட்டரில் இருந்து 300 மில்லியன் லிட்டராக உயர்த்தப்பட்டுள்ளது. அகற்றப்பட்ட மண்ணை பயன்படுத்தி ஏரி கரைகள் பலப்படுத்தப்பட்டதுடன் மழைநீர் வருகை மற்றும் நீர் சேமிப்பு மேம்படுத்தும் வகையில் ஷட்டர் அமைப்பு நிறுவப்பட்டுள்ளது. மேலும் ஏரி மற்றும் கால்வாய்களில் வெட்டிவேர், கண்ணா உள்ளிட்ட தாவரங்கள் நடப்பட்டு இயற்கை சுத்திகரிப்பு அமைப்பும் உருவாக்கப்பட்டுள்ளன. உயிரின பன்மையை ஊக்குவிக்கும் வகையில் 2 உயிரிகள் தீர்வுகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஏரி கரைகள் மற்றும் சுற்றுப்புறங்களில் விரிவான மரக்கன்றுகள் நடப்பட்டதுடன் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக நடைபாதைகள் மற்றும் பொழுதுபோக்கு வசதிகளும் உருவாக்கப்பட்டுள்ளன. இத்திட்ட தொடக்க விழாவில் சோழிங்கநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் சரவணன் தலைமை விருந்தினராக பங்கேற்று துவக்கி வைத்தார். இதில் சென்னை மாநகராட்சி தெற்கு பிராந்திய துணை ஆணையர் அப்தாப் ரசூல் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். மேலும் இன்ஃபோசிஸ் நிறுவனத்தின் சென்னை வளர்ச்சி மைய தலைவர் அனில்குமார், மூத்த துணைத் தலைவர் நிலாத்ரி பிரசாத் மிஸ்ரா, சிறுதுளி அமைப்பின் தலைவர் டாக்டர் SV பாலசுப்ரமணியம், நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன், உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், உள்ளூர் பங்குதாரர்கள் மற்றும் பொதுமக்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.